நம்மளோட தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய ஜெயிலர் படத்தினுடைய ட்ரைலர் இல்ல ஷோகேஸ் ரிலீஸ் ஆகியிருக்கு. யாருமே எதிர்பார்க்காத நிலையில அன்எக்ஸ்பெக்டடா ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய இந்த வீடியோவை பார்க்கும்போது அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே இன்ப அதிர்ச்சியா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இதை நமக்கு உணர்த்துற மாதிரி இந்த ஷோகேஸ் வீடியோலயே பூனையா இருக்கக்கூடிய தலைவர் புலியா மாறுற மாதிரியான ஒரு டைலாக்கும் வச்சிருக்காங்க. இந்த வீடியோல நம்மளுடைய தலைவர் வரக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரேமும் சும்மா மரண மாசா இருக்குன்னு தான் சொல்லணும். நம்மளோட நெல்சன் இந்த ஜெயிலர் மூவியை சும்மா செதுக்கி இருக்காப்ல. இந்த வீடியோ பார்க்கும்போது படத்தினோட எதிர்பார்ப்பு தலைவரோட ரசிகர்கள் மத்தியில இன்னும் எகிரி இருக்குன்னு தான் சொல்லணும். தமிழ், ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு இருக்கக்கூடிய எல்லா ஆக்டர்ஸ் உடைய கேரக்டர்ஸையும் அன்பாக்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்த ஷோகேஸ் வீடியோல. ஆனா நம்மளுடைய மலையாளம் சூப்பர் ஸ்டார் மோகன்லால் அவர்கள் இந்த ஜெயிலர் மூவில இருக்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். சோ இவரோட கேரக்டர் இவ்வளவு சஸ்பென்ஸா வச்சிருக்கிறத பார்த்தா இவரை வச்சு ஒரு வெயிட்டான பிளான் வச்சிருக்காரு நெல்சன்ன்றது மட்டும் கிளியரா தெரியுது. சோ இந்த வீடியோ பார்த்த வரைக்கும் ரொம்பவே ப்ராமிசிங்கா தான் இருக்கு. சோ தலைவரை வச்சு நம்மளுடைய நெல்சன் ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுப்பாரா அப்படின்னு காத்திருந்து பார்ப்போம். ஸ்டே டியூன். சோ நம்ம தலைவரோட ஜெயிலர் மூவிக்கு நீங்க 5க்கு எவ்வளவு ரேட்டிங்ஸ் கொடுப்பீங்க அப்படின்றத மறக்காம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.